ஐயோ, நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. சேலஞ்ச் அக்செப்டா? இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ. சேலஞ்ச் அக்செப்டா? உனக்கு ஒரு சேலஞ்ச், சரியா? நான் இப்ப கிறுக்குவேன். அந்த கிறுக்கல வச்சு நீ அழகான ஒரு டிசைன் போடணும். சேலஞ்ச் அக்செப்டா? அவ்வளவுதான், நம்ம முடித்துட்டேங்க போ. அவ்வளவுதான், நம்ம முடித்துட்டேங்க போ. அவ்வளவுதான், நம்ம முடித்துட்டேங்க போ. இருங்க பாய். அவ்வளவுதான், நம்ம முடித்துட்டேங்க போ. இருங்க பாய்.